भजो नित्य गोविंदा नित्य गोविंदा. ஒரு மனிதன் முழுமை அடையணும் அப்படின்னா ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்று விழிப்பு, எடுத்தோடனே விழிப்பு போக முடியாது, விழிப்புணர்வு வாய் தான் விழிப்புக்கு போக முடியும். இன்னொன்று சரணாகதி. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவனாக மாறுவது, நான் இன்னொருவனாக மாறுவது. நான் இல்லாமல் போய் ஒருத்தனாக மாறிடுறோம். ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கான், அவன்கிட்ட சரணாகதி ஆயிடுறோம். சிவன் இருக்கான், அவன்கிட்ட சரணாகதி ஆகிறோம். ராமணன் இருக்கான், சரணாகதி ஆகிறோம். புத்தன், ஏதோ ஒருத்தன் சூஸ் பண்ணிக்கிறோம். சிங்கிள் மேன் ஈஸியாக போயிடுது. நான் அவனாக மாறுவது சரணாகதி, நான் எல்லாமுமாக மாறுவது விழிப்பு. இந்த உலகத்தில் இருக்க அத்தனையும் நானாக மாறுவேன். எங்கே பார்த்தாலும் நான் தான் இருப்பேன், நான் எல்லாம் எனக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு பேர் விழிப்பு. நான் இல்லாமல் தெரியாது, நான் ஒரே ஒருத்தன், அவன் தான் உலகமே. உலகமே என்னால் மாற முடியாது, அதனால் நான் அவனாக மாறிக்கிறேன். நான் காணாமல் போய் அவனாக மாறிடுறேன். அதுக்கு பேர் சரணாகதி. குருக்கிட்ட, ஒரு குரு சக்தி கிட்ட அப்படியே சரணடைகிறது, அதுக்கு பேர் சரணாகதி. தன்னோட சுய முயற்சியால் விழிப்படைஞ்சு எல்லாம் நானாக பறந்து நிற்கிறது விழிப்பு. ஸோ நான் அவனாக மாறுவது சரணாகதி, நானே எல்லாமாக மாறுவது விழிப்பு. இதில் விழிப்பு ரொம்ப சிரமம், பயங்கரமான சிரத்தை இருக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும், கர்மா ஒத்துழைக்கணும். 100 கோடியில் ஒருத்தனுக்கு தான் கிடைக்கும். பல ஜென்மங்களை முயற்சி பண்ணணும், ஒரு ஜென்மத்தில் நடக்கிற விஷயம் இல்லை. சரணாகதி அப்படி இல்லை, கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஏன்னா ஒருத்தனா தான் மாற போகிறோம், மற்றவனா மாற போகிறது இல்லை. ரெண்டுக்கு இன்னொரு வித்தியாசமாக இருக்குது. சரணாகதியில் நீ காணாமல் போயிடுவ, திரும்ப ஈகோ வராது, நான்கிற விஷயம் வரவே வராது சரணாகதியில். ஆனால் விழிப்பில் மீண்டும் நான்கிற விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாம் நீயா ஆகிட்டு திரும்ப மனமயக்கோசுக்கு வரும்போது நித்யானந்தர் மாதிரி ஆகிடும், நான் பெரிய பிடுங்கிங்கிற மாதிரி ஆகிடும், நானே கடவுளுங்கிற மாதிரி ஆகிடும். மிகப்பெரிய அளவில் ஈகோ வந்துடும். அதுதான் பிரச்சனை. ஒரு மனிதனுக்கும் நாணிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அப்பப்போ இந்த நான் தலைன்னு தூக்குனா நான் தான் பெரிய பிடிங்க அப்படிங்கிறது, அப்பப்போ தலை தூக்குனா சாதாரண மனிதன். எப்பவுமே தலை தூக்கிட்டு இருந்தால் அவன் ஞானி. அந்த விழிப்பில் இருக்கவன் அது ஒரு பிரச்சனை இருக்குது. விழிப்புணர்வில் இருக்கவனுக்கு, விழிப்பில் இருக்கவனுக்கு அந்த பிரச்சனை இருக்காது, விழிப்புணர்வில் இருக்கவனுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால தான் பக்தி யோகம், கர்ம யோகம் இதெல்லாம் வச்சாங்க. சரணாகதி அடைகிறது ஈஸி. ஒருத்தன் இன்னொருத்தனா மாற போகிறான், அது ரொம்ப ஒரு ஆள்கிட்ட போய் ஒன்றா மாறுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உலகத்துக்கு எல்லாமா மாறுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம். இதில் ஒரு சிக்கல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு பையன் இருக்கிறவங்க இருக்காங்க, தன்னை ஏமாற்றிக்கிறவங்க இருக்காங்க, தன்னை முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லேடிஸ்க்கு சரணாகதி வெகு சுலபமாக வரும், விழிப்பு வராது. ஜென்ஸுக்கு விழிப்பு கொஞ்சம் முயற்சி பண்ணால் நல்லா வரும், சரணாகதியும் வரும். சரணாகதியோட விழிப்பு ஜென்ஸுக்கு செட் ஆகும், லேடிஸ்க்கு சரணாகதி செட் ஆகும். பட் முழுக்க அப்படியான பர்சன்டேஜில் வித்தியாசம் வரும். ஒரு 95% லேடிஸுக்கு சரணாகதி தான், 5% விழிப்புக்கு ட்ரை பண்ணலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 60% விழிப்புக்கு ட்ரை பண்ணலாம், 40% சரணாகதிக்கான வாய்ப்பு இருக்குது தான் இது. இப்போ நம்ம இதில் சரவணன் பார்த்தீங்கன்னா, சரவணன், கற்பகம், தமிழ்ச்செல்வி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரணாகதி. அவங்க குருவா மாதிரி காணாமல் போயிடுவாங்க, அவங்க காணாமல் போயிடுவாங்க, அந்த மாதிரியான முயற்சி எடுத்துக்கிறவங்க. அப்புறம் ரஞ்சித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஞ்சித் சரணாகதி ஆகிறதுக்கு ஈகோ இடம் கொடுக்காது. அப்போ விழிப்படைஞ்சு நானே எல்லாம் ஆகணும் அப்படின்னு சொல்லிடும்போது ரொம்ப தடுமாறிட்டு இருக்க வேண்டியதாக இருக்காது. சக்ஸஸ் பண்ணுற ரொம்ப ரேட்டு கம்மி. அது ஈகோ பெருசாக இருக்கனால சரணாகதி விடாது, சரணாகதி ஆகிறதுக்கு கூடாது. அவன் என்ன பெரிய பிடிங்கியா, நம்ம அவனாட்ட முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோ நிற்கும். அது விடாது சரணாகதிக்கு. அதனால தொடர்ந்து விழிப்புக்கு முயற்சி பண்ணி தோற்று போயிட்டே இருப்பாங்க. அது பல ஜென்மங்களாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒன்று. இது இல்லாமல் அது இல்லாமல் இருக்கிற ஆளுங்க இருக்காங்க, தென்றல் மாதிரி ஆளுங்க இருக்காங்க. சரணாகதி மாதிரியும் அவங்க தெரியும், விழிப்புக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. எது நமக்கான சரியான ரூட்டுன்னு தெரியாது, மனமும் மூடாது. இதாக இருக்கிற மாதிரியும் நினச்சிக்குவாங்க, அதாக இருக்கிற மாதிரி அவங்களே நினச்சிக்குவாங்க. நம்ம விழிப்பாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நம்ம சரணாகதி ஆகிட்டோம் நமக்கான அப்படின்னு நினச்சிக்குவாங்க. மனம் அவங்கள ஏமாற்றிட்டு இருக்கோம். அது ஒன்று இருக்குது. அப்புறம் ஜோதி சித்ரா மாதிரி மயக்கத்தில் இருப்பாங்க, மன மயக்கத்தில். ஈகோ இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் உள்ளுக்குள்ளே, ஆனால் வெளியில் ஈகோ இல்லாத மாதிரி தெரியும். அந்த சின்ன சின்ன குரு சக்தியால் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் ஒரு மாதிரி ஒரு ஆனந்த கிளாட்டை உண்டு பண்ணியிருக்கோம். அதனால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே நம்ம அப்படி ஆகிட்டோம் இப்படி ஆகிட்டோம்னு ஒரு நினைப்பு இருக்கும். அது மன மயக்கம். அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. வேறு சத்தியா மாதிரி ஆளுங்க இருக்காங்க. சரணாகதிக்கு முழு குவாலிட்டி இருக்கும், அதனால் முடியும் அவனால்.
ஆனாலும் ஏதோ ஒன்று தடுத்து அவங்க இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மனம் ஸ்ட்ராங்காக இருக்கும், மனசை முழுசாக உடைச்சிட்டு வெளியில் வர முடியாது. அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. அது சாந்தி மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அதை தன்னைத்தானே ஏமாற்றிக்கும் மனம் நான் விழிப்பு நிலையில் மேம்பட்டேன், அல்லது நான் ஆன்மீகத்தில் நம்ம உச்சத்தில் இருக்கேன், நல்லா டெவலப் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். செயல்முறைகள் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை அது இல்லை. மனம் அவங்கள ஏமாத்துறது. லைட்டாக டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவில் இருப்பாங்க, ரொம்ப அட்டாச்மெண்ட்ஸில் இருப்பாங்க, தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறது மனம். அந்த மாதிரியும் இருக்காங்க. ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம எந்த நிலையில் இருக்கோம், நமக்கு எது சூஸ் ஆகும். நம்ம சரணாகதியை சூஸ் பண்ணலாமா, விழிப்பை சூஸ் பண்ணலாமா, இல்லை இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதையும் ட்ரை பண்ணி. சரணாகதி ட்ரை பண்ணுறதா இல்லை, விழிப்பு ட்ரை பண்ணணும். சரணாகதி ட்ரை பண்ணுறதுலாம் கிடையாது, முயற்சிகள்லாம் கிடையாது, அது காணாமல் போகிற விஷயம். விழிப்புக்கு தான் முயற்சி தேவை, சரணாகதிக்கு முயற்சியே இல்லை. முழுசாக உணர்ந்துட்டா போதும், புரிஞ்சுட்டா போதும், நீங்கள் அப்படியே சரணாகதி ஆகிட முடியும். ஆனால் விழிப்புணர்வு முழுசாக உணர்ந்துட்டாலோ புரிஞ்சுட்டாலோ விழிப்புணர்வு ஆக முடியாது, அதுக்கு உங்களோட முயற்சி தேவை. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம முழுமையடையணும் அப்படின்னா 2 வழி இருக்குது. ஏற்கனவே முழுமை அடைஞ்சவன்ட்ட சரணாகதியாகி காணாமல் போய் அவனாவே மாறிடுறது, நம்ம இல்லாமல் போகிறது. இல்லை அவனோட உதவியோட நம்ம சுய முயற்சியால் நம்ம அவன் நிலைக்கு போகிறது. இது 2 வழி தான். அது நமக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும், நம்மளால் எது முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும், அதை சூஸ் பண்ணி அதில் போகணும். அப்புறம் மனமயக்கத்தில் இருக்குமா, மனம் நம்மளை ஏமாத்தான்னு பார்க்கணும். மனம் எதை வேணாலும் செய்யும். நீ செத்து போயிட்டீன்னு கூட நம்ப வைக்க முடியும், செத்து போனதுக்கப்புறம் நீ உயிரோடு இருக்கீங்கன்னு நீ நம்ப வைக்க முடியும். மனத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்சம் அளவு படைச்சதே அதுதான். அதனால் அது நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கோம். மன மயக்கத்தில் இருக்கோமா அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அது நமக்கே தெரியலனாலும் குருவோட உதவியோடு தெரிஞ்சுக்கணும். மோரக்கட்டை பார்த்தாலே தெரியும், உங்களோட பேச்சு பார்த்தாலே தெரியும், லெட்டர் பார்த்தாலே தெரியும் என்ன கண்டிஷன் இருக்குன்னு. அது சுய இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஆத்ம அனுபூதிக்காக நம்ம குருவை கேட்டு விசாரம் பண்ணணும். விசாரம் பண்ணி நம்மளை மேம்படுத்திக்கணும். என்ன புண்ணியம் செய்தேனோ